குறட்டை. நான் சொல்கிற இந்த வழியை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா அடியோடு குறட்டையை அழிக்க முடியும். வணக்கம், நான் ஆர்ஜி அஞ்சனா. இந்த குறட்டைங்கிறது எப்படி உருவாகுதுன்னா, நம்மளோட சுவாச பாதையில் இருக்கக்கூடிய சில ரொம்ப மென்மையான திசுக்களில் வீக்கம் ஏற்பட்டுருமா. நம்ம சுவாசிக்கும் பொழுது அந்த காற்று இந்த வீக்கத்துக்கு இடையில போய் வரும் பொழுது ஏற்படக்கூடிய அதிர்வுகளில் தான் குறட்டையின் ஒலி, அந்த சப்தம் எழுது. ஸோ இதை முற்றிலுமாக நீங்கள் நிறுத்துறதுக்கு மூணு பொருட்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தணும். மஞ்சள், தேன், ஏலக்காய். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள், அதில் ஏலக்காவை தட்டி போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அதை இறக்கும் பொழுது நல்லா வடிகட்டி இறக்கணும். அதில் 1 டீஸ்பூன் நீங்கள் ஹனி, அதாவது தேன் விட்டு டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 50 மில்லிலிட்டர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நாளடைவில் ஒவ்வொரு நாளும் அதை நீங்கள் டெய்லி செய்யும் பொழுது இந்த குறட்டையின் ஒலி, அந்த சப்தம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். நாளடைவில் முற்றிலுமாக இந்த குறட்டை அப்படின்ற